நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா, அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா. நீ ஆற்று வெள்ளம் போல் எழுந்து ஓடு ராஜா. நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. அடிமையின் உடம்பில் ரத்தம் எதற்கு, தினம் அச்சப்பட்ட கோழைக்கு இல்லம் எதற்கு. அடிமையின் உடம்பில் ரத்தம் எதற்கு, தினம் அச்சப்பட்ட கோழைக்கு இல்லம் எதற்கு. கொடுமையை கண்டு கண்டு பயம் எதற்கு, கொடுமையை கண்டு கண்டு பயம் எதற்கு. நீ கொண்டு வந்தது என்னடா மீசை முறுக்கு. நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. அண்ணாந்து பார்க்கின்ற மாளிகை கட்டி, அதன் அருகினில் ஓலை குடிசை கட்டி. அண்ணாந்து பார்க்கின்ற மாளிகை கட்டி, அதன் அருகினில் ஓலை குடிசை கட்டி. பொன்னான உலகென்று பெயருமிட்டால், பொன்னான உலகென்று பெயருமிட்டால் இந்த பூமி சிரிக்கும், அந்த சாமி சிரிக்கும். நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. உண்டு உண்டு என்று நம்பி காலை ஏடு, இங்கு உன்னை விட்டால் பூமி ஏது கவலை வீடு. உண்டு உண்டு என்று நம்பி காலை ஏடு, இங்கு உன்னை விட்டால் பூமி ஏது கவலை வீடு. ரெண்டில் ஒன்று பார்ப்பதற்கு தோளை நிமிர்த்து, ரெண்டில் ஒன்று பார்ப்பதற்கு தோளை நிமிர்த்து. அதில் நீதி உன்னை தேடி வரும் மாலை தொடுத்து. நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா, நீ ஆற்று வெள்ளம் போல் எழுந்து ஓடு ராஜா. நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. தங்கம்மா அண்ணே படிக்கிறியா? நிறைய சம்பாதிச்சிருக்கியே. ஆமா, இன்னைக்கு நல்லா வரும்படி. இந்தா, இது வீட்டு செலவுக்கு, இதுவும் ஸ்கூல் ஃபீஸுக்கு, குதிரைக்கு தீனிக்கு. இந்தா, இது உன் இஷ்டப்படி செலவு பண்ணு. தங்கச்சி தங்கச்சி, எனக்கு இந்தாண்ணா 50 காசு. 50 காசா? 1 ரூபாயாவது கொடு தங்கச்சி. எதுக்கு? நீ காபி டீ குடிக்கிறது இல்ல, உனக்கு பீடி பிடிக்கவும் தெரியாது, வெத்தலை பாக்கு கூட போடுறது இல்ல. தர்மம் பண்றதுக்கு 50 காசு போதாது? அதுக்குல தங்கச்சி, வருமானம் நிறைய வந்திருக்கே அப்படின்னு சொன்னேன். உனக்கு இஷ்டம் இல்லைன்னா வேண்டாம். ஏன் இப்படி மோத சொல்லிக்கிற? ஆமா, சாப்பிடலையா? இல்லண்ணா. ஏன்? உனக்காக தானே. எனக்காகவா? எனக்காக சாப்பிடா? இதுக்காக கஷ்டப்படுறேன்னா? மாடு மாடு உழைச்சேன். நீ படிக்க பொண்ணு படிக்க என்ன ஆகுது? போச்சு. இந்த வீட்டுல நான் சொன்னா கேட்கறதுக்கு ஆளே கிடையாது. ஒரு ஆள் என்ன சத்தம்? தங்கச்சி இன்னும் சாப்பிடுங்க. அண்ணன் வரட்டுமேனு காத்துட்டு இருந்த மாமா. அத சொல்லு. இது குடும்பம். கேட்டியாடி? அண்ணனுக்கா தங்கச்சி சாப்பிடாம காத்துக்கிட்டு இருக்கு. புருஷனுக்கா ஒரு நாளாவது நீ காத்துக்கிட்டு இருந்தியா? தம்பி, எங்க வீட்டுல சமையல் ஆக வேண்டியது சூடா ஒரு வெட்டு. வாண்ணே,
வந்த விஷயத்தை மறந்துட்டு எங்க கதையவே பேசிக்கிட்டு இருக்கீங்களே. தம்பி, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல வந்தோம். நம்ம தங்கத்துக்கு பக்கத்து ஊர்ல ஒரு நல்ல மாப்பிள்ளை பாத்திருக்கோம். ஆமா தம்பி. அது சரி, தங்கச்சி இன்னும் மேல படிக்கணுமே. அதான் 10வது வரைக்கும் படிச்சிருக்க போறாத. போதுமா? நாளைக்கு ஒரு டாக்டர், ஆ. கலெக்டர், ஆ. வக்கீல் அப்படின்னு பொண்ணு பார்க்க வந்தா என் தங்கச்சி காலேஜ்ல படிச்சிருக்கணுமே. ரெங்கா, உன் பாசத்துக்கு அளவே கிடையாதுப்பா. ஆனா ஆசைக்கு ஒரு அளவு வேணும்ப்பா. புரியுது மாமா. ஒரு வண்டிக்காரனுக்கு இந்த ஆசை அதிகம்னு சொல்றீங்க. ஏன் மாமா, ராத்திரி பகலா நான் மாடு மாதிரி உழைக்கிறேனே, எதுக்காக? என் தங்கச்சி நல்லா படிக்கணுங்கிறதுக்காக, பெரிய இடத்துல வாழ்க்கை பண்ணுங்கிறதுக்காக, ஆனந்தமா வாழறத நான் பார்த்து பார்த்து பூதித்து போகணும். இதான் மாமா என் லட்சியம். இந்தாங்க, நீ சாப்பிடு, சாப்பிடு. புல்லு வேணுமா? இவர் புல்லு வாங்க வந்திருக்காரு. பள்ளி இருக்கிற புல்லு தாண்டி இவருக்கு ருசியா இருக்கும். ஏண்டி, புல்ல இவரோட குதிரை திங்குதா இல்ல இவரே திங்குறாரா? சுருன்னு கோவம் வருதே. நான் தான் கேக்குறேன், புல்லு வாங்க வரியா இல்ல வள்ளிய பார்க்க வரியா? பள்ளி கொண்டாட புல்லு வாங்க வர்றேன். பாத்தியாடி, நம்ம விக்கிற புல்லெல்லாம் கசக்குதாக்கும். ஏண்டி, நம்ம எல்லாம் ஒரே இடத்துல தானே புல்ல வெட்டுறோம். ஏண்டி, நீ என்ன மூக்கு மொழியுமா? செக்க செவேர்னு இருக்க, நான் கருப்பு தாண்டி. ஏன் இவ இல்ல செக்க செவேர்னு அழகா இவகிட்ட வாங்குறது தானே? அது இல்லடி, வள்ளி புல்ல மட்டும் கொடுக்கல, தன்னையும் சேர்த்து கொடுத்துட்டாடி. இவரு காசை மட்டும் கொடுக்கல, மனசைய சேர்த்து கொடுத்துட்டாரு. அது சத்தியமா நடக்கிற ஆக நாடகம். சும்மா பிச்சு முச்சாமா. ஆமா, உண்மையை சொல்லு, வள்ளிங்க. பாத்தியா பாத்தியா, மறுபடியும் ஆரம்பிச்சிட்டிய. ஐயோ பாவம், தவியா தவிக்கிறாரடி. ஆமாடி, உனக்கு தான் தெரியுமே. சொல்லேண்டி வள்ளி. ஐயோ ஆசைய பாரு, அருவிக்கரையில ஐயாவுக்காக காத்துட்டு இருக்க.